வணக்கம். வணக்கம் சார். நான் சேகர், சென்றாயன்பாளையம். சேகர். அப்பா பேர் ஜெயச்சந்திரன். சென்றாயன்பாளையம். வாழப்பாடி வட்டம். வாழப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம். இப்போ நீங்கள் இந்த பக்கம் சோளத்தட்டு அறுத்து வச்சிருக்காங்களா? இது உங்கள் காட்டுதாங்களா? ஆமாம். ஸோ அறுத்திட்டு இருக்காங்களாட்டு இருக்கு. ஏன் இது வந்து நீங்கள் பசுந்தி உணவு இருக்கிறப்ப இந்த சோளத்தட்டு போடுறீங்க? அதாவது இது வந்து மாட்டுக்கு வந்து நார் சத்து அதிகம் உள்ளது. இது தினம் வந்து ஒரு நேரம் அது அவசியம் போடணும். வைக்கோல் இல்லைன்னா சோளத்தட்டு வரத்தி உனக்கு அவசியம் போடணும். அது காலையில் முதல் தீவனமாக இதை போட்டணும். சரி. இது போட்டால் மாட்டுக்கு அது ஜீரண கோளாறு வராது. மற்ற தீனி எல்லாமே நல்லா சாப்பிடும். ஸோ பசுந்தி உணத்தோட வரத்தி உணவு போடணும். வரத்தி உணவு அதுக்காக அறுத்து சோளத்தட்டு காய வச்சிருக்கீங்க. காய வைக்கிறதுக்காக அது போட்டு வச்சிருக்கீங்க. ஏன் வரத்தி உணவு போடணும்? பசுந்தி உணத்திலே மாட்டை வளர்த்த முடியாதா? இல்லை, வரத்தி உணவு போடுறதா மாட்டுக்கு அந்த இது ஜீரணம் நல்லா. வரத்தி உணவு தினம் ஒரு நேரம் போடணும். எத்தனை கிலோ போடுவீங்க? ஒரு 3 கிலோ 2 கிலோ 3 கிலோவாவது வரத்தி உணவு போடணும். குறைஞ்சபட்சம் போடணும். குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 5 கிலோ வரலாம் போடலாம். இப்போ இந்த வரத்தி உணவு போடுறப்ப ஃபேட் பர்சன்டேஜ் குறையுது. சேர்ந்து வரும். மாட்டில் சாணி வந்து ரொம்ப வெறும் பச்சையாக போட்டால் ரொம்ப கழியும். அதில் சாணி எல்லாம் அளவு போடும். வரத்தி நீ ஒரு நேரம் போட்டால் சாணி கெட்டியாக போடும். கெட்டியாக போடும். ஃபேட் பர்சன்டேஜ் கொழுப்பு சத்து வந்து அதிகமாக வரும். இல்லாட்டி கொழுப்பு சத்து குறைவாக இருக்கும் பசுந்தி உணமாக போடுறப்ப. ஸோ அதனால வரத்தி உணத்துக்காக சோளம் போட்டு அறுத்து வச்சிருக்கீங்க. சரி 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 சரி. இது எத்தனை நாள் சோளத்தை இப்போ நீங்கள் அறுக்குறீங்களா? எத்தனை நாளில் இருப்பீங்க சோளத்தட்டு வச்சு? 100 நாள் 120 நாளுக்கு இல்லை. 120 நாள். 100 நாள். இப்போ சாதாரணமாக சோளம் போட்டால் ரொம்ப மொத்தமாக இருக்குது, ரொம்ப மெலிசாக இருக்குது. அதான் இதுதான் மழை பெய்யல, அதனால கம்மியாக இருக்கும். நெருக்கமாக வச்சா கம்மியாக தான் வரும். ஸோ விதை அதிகமாக போட்டு வச்சோம்னா மெலிசாக இருக்கும். அப்போ வந்து மாடு கழிக்கிறது கம்மியாக இருக்கும். மொத்தமாக இருந்துச்சுன்னா கழிச்சிடும். ஓகே ஓகே. இப்போ அங்கே நம்ம பார்க்குற போர் இது வச்சுங்களா? அது இதுக்கு அது இந்த மாதிரி அது போடுறதுக்கு தான், மாட்டுக்கு போடுறது, தினம் போடுறதுக்கு தான். இப்போ வறட்சி காலத்தில் போட்டு அறுத்து வச்சுக்கிறீங்க. இப்போ கிடைக்கிறப்ப இது எப்பயும் வராது. சரி, அறுத்து போர் வச்சுக்கிட்டு அப்புறம் தினமும் அது போர் போட்டு அதுலேருந்து தினைக்கு எடுத்து போட்டுக்கிறீங்க. ஆமாம். ஏற்கனவே காஞ்சி போன வைக்கோல் இல்லைன்னா நெல் வைக்கோல் இல்லைன்னா சோளத்தட்டு இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பாக ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க மாட்டுக்கு வேணுங்கிறப்ப போகிறதுக்காக. அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுல சொல்லுங்கள். இப்போ ஒரு போர் எப்படி போடணும் சொல்லுங்கள். போர்னா தட்டை அறுத்து ஒரு 5 நாள்லேருந்து 7 நாள் வரை நல்லா காய வைக்கணும். பச்சை எது தட்டாக இருந்தாலும் வைக்கோலாக இருந்தாலும் நல்லா காய வைக்கணும். சரி. வரிசையாக அடுக்கி மேலே கவர் போட்டு. இல்லை கீழே இருந்து என்ன பண்ணணும், அப்படி போட்டலாமே நேரத்துலயே? இல்லை இது பட்டறை வரணும். பட்டறை போடுறது எப்படி? பெரிய மரம் போட்டு அது சின்ன மரம் அடிக்கி கீழே கல் வைக்கிறீங்க. சரி, கல் எதுக்காக? கல் கரையான் ஏறாது இருக்கா? கரையான் கீழே வச்சுட்டா மண்ணில் பட்டா கரையான் ஏறும். சரி, அதனால கல்லை வச்சு அதுக்கு மேல பெரிய மரம் வச்சு அது பெரிய மரத்தை நீட்டுக்கு போட்டு விட்டுருங்க. குறுக்க சின்ன மரம் போட்டுருங்க. ஓகே, பந்தல் மாதிரி போட்டு விட்டுறோம். சரி, அதுக்கு மேல எடுக்கணும்னா கரையான் பிடிக்காது. அதுக்கு மேல தென்னந்தெருவு போட்டிருக்கீங்களாட்டுறீங்க. குறுக்க கீழே இறங்காம இருக்கிறதுக்கு போட்டுவிட்டு அதுக்கு மேல தட்டை எடுக்கணும். தட்டு. ஆமா, தட்டை அடிக்கி இதை வைக்கோல் போடுறது போடலாம். வைக்கோல் போடுறதோட இந்த கவர் போடுறது தட்டு நனையாத இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தட்டை எல்லாம் அடுக்கி அதுக்கு மேல வைக்கோல் இருந்துச்சுன்னா வைக்கோல் மேல போட்டு விடலாம். வைக்கோல் இல்லைன்னா இந்த மாதிரி கவர், பிளாஸ்டிக் கவர். எதுக்காக? நனையாத இருக்கா. தண்ணி மழை பெஞ்சதுனாக்க நனையாத இருக்கு. மழை பெஞ்சு நனைஞ்சதுன்னா நனையா கெட்டிடும், மக்கி போயிடும். ஸோ இதுதான் போர் போடுற மாதிரி. அந்த காலத்துல இப்படிதான் போட்டீங்க? ஆமா, அந்த காலத்துல இருந்து இப்படிதான் பாதுகாப்புக்கு. ஆமா.